Hi guys, welcome back to RC Dynamics. இன்னைக்கு இன்னொரு வண்டியோட அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வண்டி வந்து பாத்தீங்கன்னா Arrma கம்பெனியோட Typhon அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பக்கி கேட்டகரி வண்டியை தான் நீ அன்பாக்ஸ் பண்ண போறோம். ஸோ இந்த Arrma கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்த RC கார்ஸ் தயாரிக்கிறதுல வந்து ஒன் ஆஃப் த டாப் பிராண்டட் கம்பெனிஸ். இது வந்து யூகேயோடைய கம்பெனி. உங்களுடைய குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும், செம்ம ஸ்டாண்டர்டோட பண்ணுவாங்க. ஸோ இந்த வண்டியோடைய அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம். இதோடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் நம்ம பார்த்தோம்னா இது வந்து ஒரு 4x4 வெஹிக்கிள், 4 வீல் டிரைவ், ப்ரஷ்லெஸ் மோட்டர் இதில் பொருத்திருக்காங்க. ப்ரஷ்லெஸ் மோட்டர்னு சொல்லும் போது இதோடைய ஸ்பீடே வந்து வேறு லெவலில் இருக்கும். 3 years கேப்பபிள், அதாவது 3 years லைஃப் பேட்டரி, அதாவது 2 years or 3 years லைஃப் பேட்டரி நம்ம இதில் யூஸ் பண்ணலாம். இதோட ஸ்பீட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 80 to 90 km ஸ்பீட் வந்து ஸ்டாக்லேயே போகும். அதாவது எந்த வித அப்கிரேட் பண்ணாமையே வந்து அந்த அளவுக்கு ஸ்பீடு போகும். ஸோ இதோடைய மற்ற ஸ்பெசிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக்கில் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த பிளாஸ்டிக் வந்து சாதாரண பிளாஸ்டிக் இல்லை, இது பயங்கர டியூரபிளான பிளாஸ்டிக். எந்த அளவுக்கு பிளாஷிங் பண்ணால் கூட வந்து பார்த்திங்கன்னா இது அந்தளவுக்கு பிரேக் ஆகாது, அந்த மாதிரி ஒரு டியூரபிளான பிளாஸ்டிக் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டியை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். லெட்ஸ் ஸ்டார்ட். ஓகே, பேக்கிங்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. வண்டி ஓரளவுக்கு வெயிட்டாக இருக்குது. ஓகே, ஸோ இதான் கைஸ் பாக்ஸில் இப்படி தான் வண்டி வருது. அசம்பிள் பண்ணி வந்து இருக்குது, வீல் எல்லாமே அசம்பிள் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட டூல் கிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ தேவையான டூல்ஸ் கொடுத்துருக்காங்க. வீல் அசம்பிள் பண்ணுறதுக்கும், பின்னாடி ஷாக்ஸ் வந்து கொஞ்சம் ரிப்பேர் பண்ணுறதுக்கும் ஒரு சின்ன ஒரு ஆலன் ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து ஷாக்ஸோடைய ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது கைஸ். வண்டி வந்து நேரில் பார்க்கும்போது நல்லா வண்டியோடைய சைஸ் வந்து நல்லா தெரியுது, நல்லா பெருசாக இருக்குது வண்டி. இது வந்து 1/8 ஸ்கேலு. ஆக்சுவலாக விங்ஸ்லாம் வந்து செம்மையாக இருக்குது, செம்மையாக டிசைன் பண்ணியிருக்காங்க விங்ஸு. ஸோ ஒரு ரிமோட் ஒன்று வருது இதோட. ஓகே, ஸ்பெக்ட்ரம் கம்பெனியோடைய ரிமோட் கொடுத்துருக்காங்க. 3 சேனல் ரிமோட் நினைக்கிறேன். ஸோ ரிமோட்டுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் ட்ரிம், த்ராட்டில் ட்ரிம், அப்புறம் த்ராட்டிலுடைய அந்த ஆக்சலேஷன் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது 50%, 75%, 100% இருக்குது. ரிமோட் நல்ல ஸ்மூத்தாக இருக்குது, நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதோடைய நாப்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. பாடியோடைய குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. இதோடைய பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது பாடி. நல்ல அந்தளவுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லை, அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது வண்டி. பார்த்தாலே இது நல்ல டியூரபிளான பாடி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதோட கவரை ஓப்பன் பண்ணலாம். சூப்பராக இருக்குது பாடி, செம்மையாக டிசைன் பண்ணியிருக்காங்க வண்டி. இது நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸ் தெரியுது. ஆக்சுவலாக வீடியோவில் அதோடைய சைஸ் நம்மளால் பார்க்க முடியாது, பட் நேரில் வந்து நல்ல சைஸ் தெரியுது. இதோட வீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக இருக்குது. விங் டிசைன் செம்மையாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த விங்ஸ் டிசைன். சஸ்பென்ஷன் ஷாக்ஸ்லாம் வந்து ஷாக் பாடிலாம் வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. ஷாக் டவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செம்ம டியூரபிளாக கொடுத்துருக்காங்க. நல்லா திக்காக இருக்குது ஷாக் டவர், அவ்வளோ லேஸில் உடையிற மாதிரி தெரியல. ஸோ இதோடைய ஆக்சல் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. டெலஸ்கோபிக் ட்ரைவ் ஷாட் கொடுத்துருக்காங்க. ஸோ பாடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாடியிலே வந்து பாடி கிளிப்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம் ஆக்சுவலாக. ஏன்னா நிறைய தடவை வந்து இந்த பாடி கிளிப்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக மிஸ் ஆகிடும். பாடி சூப்பராக இருக்குது, அந்தளவுக்கு அந்தளவுக்கு ஃப்ளெக்ஸ் ஒன்றும் கிடையாது பாடியில். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக, நல்லா டியூரபிளாக கொடுத்துருக்காங்க. டோன்ட் ஜஸ்ட் பேஷ் பிளாஸ்ட், அதில் எழுதியிருக்காங்க டோன்ட் ஜஸ்ட் பேஷ் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பேஷ் பண்ணால் மட்டும் போதாது, இதை அடித்து உடைக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. கேட்கும் போது சும்மா வண்டியை வந்து அடித்து ஒடிச்சு தான் ஓட்டணும் போல இருக்குது. வண்டியோட சேசிங் ஃபுல்லாக பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 100 amp எலக்ட்ரானிக் ஸ்பீட் கண்ட்ரோலர் கொடுத்துருக்காங்க. 3200 kV ப்ரஷ்லெஸ் மோட்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்பெக்ட்ரம் கம்பெனியோட ஃபர்மா மோட்டர், நல்ல ஒரு பிராண்டான ஒரு
பிரஷ்லெஸ் மோட்டர் தான் கொடுத்துருக்காங்க. சர்வோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெக்ட்ரம் உடைய சர்வோ கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ண முடியும். அதாவது வந்து இதோடைய ட்ரைவ் ஷாஃப்ட் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்காக இது வந்து ஃபுல் ட்ரைவ் ஷாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக நம்ம கொடுத்துருக்காங்க. இதோடைய ஏஎம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சம்மத்திக்காக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சென்ட்ரல் டிஃப்ரென்ஷியல் கிடையாது. சென்ட்ரல் டிஃப்ரென்ஷியலுக்கு பதிலாக ஸ்லிப்பர் கிளச் மெக்கானிசம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்லிப்பர் கிளச் ஆக்சுவலாக வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். இதோடைய டைட்னஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். இதில் ஜஸ்ட் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த அதில் இருக்க ஸ்க்ரூ வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோம்னா ஸ்லிப்பர் கிளச் வந்து அட்ஜஸ்ட் ஆகும். ஸோ அது மூலமாக வந்து நம்மளுடைய ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், குறைக்கலாம். ப்ரெஷ்லெஸ் மோட்டருக்கு வந்து ஃபேன் கொடுத்துருக்காங்க, மோட்டர் வந்து ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரிசீவர் பாக்ஸ் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ ESCலேருந்து பவர் வந்து ரிசீவர் பாக்ஸ் போகும். ஸோ ரிசீவர் பாக்ஸிலேருந்து சர்வோக்கு வந்து கண்ட்ரோல் போகும். ஸோ கண்ட்ரோல் அண்ட் பவர் போகும். ESCலேருந்து ப்ரெஷ்லெஸ் மோட்டருக்கும் வந்து பவர் போகுது. ஸோ ரிசீவர்லேருந்து வர ஒரு டேட்டா கேபிள் வந்து ESCயோடைய ஸ்பீடு வந்து கண்ட்ரோல் பண்ணும். ESCயில் ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணும். அது மூலமாக வந்து ப்ரெஷ்லெஸ் மோட்டரோடைய ஸ்பீட் கண்ட்ரோல் ஆகும். மெட்டல் பேரிங் கொடுத்துருக்காங்க, மெட்டல் பால் பேரிங் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி ஃபுல்லாகவே வந்து எல்லா ஜாயின்ட்ஸ்லையுமே பால் பேரிங் இருக்கும். பட் அது இப்போ பார்க்க முடியாது. ஸோ வண்டி பார்க்குறதுக்கு செம்ம லுக்காக இருக்குது. பிளாஸ்டிக்ஸ்லாம் வந்து பயங்கர குவாலிட்டியாக தெரியுது. வீல் ஹப்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. அந்த வீல் ஹப்ஸில் வந்து இந்த ஜாயிண்ட்ஸ்லாம் வந்து டர்ட் அதிகமாக ஆகாமல் இருக்கிறதுக்கு கவர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஷாக் அப்சர்வ் பார்த்திங்கன்னா அழுக்கு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து கவர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த பிராண்டட் கம்பெனியோடைய அந்த குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நுணுக்கமான டீட்டெயில்ஸ்லாம் கூட அவங்க பார்த்து செஞ்சுருப்பாங்க. ஓகே கைஸ், அடுத்தது இந்த வண்டியோடைய ரன்னிங் பார்க்கலாம். ஓவனிக்கோடைய 3S பேட்டரி தான் இந்த வண்டியில் யூஸ் பண்ண போகிறோம்.